ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சளி, தும்மல், மூக்கடைப்பு, மூக்கில் நீர் ஒழுகுதல் போன்ற பிரச்சனைகளை எப்படி எளிதாக சரி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பொதுவாக குளிர் மற்றும் மழைக்காலங்களிலும் தான் ஒவ்வொரு தடவையும் கிளைமேட் மாறும்போது நமக்கு சளி, மூக்கில் நீர் வடிதல், மூச்சு திணறல், மூக்கடைப்பு, ஜலதோஷம், சைனஸ், வறட்டிரம்பல், தொண்டை வலி போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனை ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே நம்ம சரி செய்யணும். அதற்கான பாட்டி வைத்திய முறைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மூக்கில் நீர் வடிகிறதை எப்படி சரிப்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது மிளகு. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட உண்ணலான்றது ஒரு பழமொழி. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வாமைக்கு ஒரு சிறந்த மருந்து மிளகு. சளி, இருமல், ஆஸ்துமா போன்றவர்களுக்கும் இது மருந்தாகின்றது. ஒவ்வாமையால் ஏற்படும் தொடர் சளி, மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், தும்மல் போன்ற பிரச்சனைகளுக்கு நம்ம இந்த மிளகை யூஸ் பண்ணலாம். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 10 மிளகு எடுத்துக்குவோம். அதை நல்லா இடித்து வச்சுக்குவோம். அடுப்பில் 2 டம்ளர் தண்ணீரை நல்லா சுட வச்சு அதில் இந்த இடித்த மிளகு போட்டு நல்லா காய்ச்சி எடுக்கணும். 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் ஆற வச்சு நல்லா மிதமான சூடு வந்ததும் நம்ம பருகிற அளவுக்கு இதமாக இருக்கும்போது நம்ம இதை பருகிட்டு வரணும். இந்த மாதிரி செய்கிறதுனால சளி, மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிதல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அடுத்தது நம்ம மூக்கடைப்பு சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வேப்பில் பொதுவாகவே ஒரு கிருமி நாசினி பொருளாக இருக்குது. இயற்கையாகவே இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கிறது. மேலும் இதில் மூக்கில் நீர் வடிதல், மூக்கடைப்பு பிரச்சனைகளை சரி செய்ய எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை எடுத்துக்குவோம். சிறிதளவு ஓமத்தை எடுத்து அது நல்லா இரண்டையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குவோம். இதை அரைச்சி எடுத்ததை நம்ம நெத்தியில் 10 போல் அப்ளை செய்யணும். இவ்வாறு செய்கிறதுனால நம்ம மூக்கில் நீர் வடிதல், சைனஸ், ஆஸ்துமா, தலையில் நீர் கோக்கிறது, தும்மல் போன்ற எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மூக்கில் நீர் வடிகிறத எப்படி சரி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி திரிகடுகம்னு ஒரு சூரணம் இருக்குது. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த திரிகடுகு சூரணம் சுக்கு, மிளகு, திப்பிலி இது 3ஐயும் சேர்த்து தயார் பண்ணியிருக்காங்க. இந்த சூரணத்தில் 5 கிராம் எடுத்துக்கணும். இதை 10 மில்லி தேனில் குழைத்து சாப்பிட்டுட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது சளி, இரும்பல், தும்பல், தொண்டை வலி, மூக்கடைப்பு மற்றும் மூக்கில் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். இப்போ மூக்கடைப்பு சரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய அளவு விரலி மஞ்சள் இதை விளக்கில் காட்டி எரிக்கணும். அப்படி எரிக்கும்போது அதிலிருந்து வர புகையை சுவாசித்தோன்னா நம்மளோட மூக்கடைப்பு நீங்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.